ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப்ங்கிற பட்டன் அமைக்கிக்கோங்க. கூட இருக்க பெல் பட்டன் அமைக்கி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. ஸோ அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ என்ன பார்க்கணும்னா இன்ஸ்டாகிராமில் ட்ரெண்டிங்காக இருக்கிறத எஸ்எஃப்எக்ஸ் ஆடியோ தான் பார்க்க போகிறோம். அது எப்படி மேக் பண்ணுறது. ஸோ அதோட லிங்க் நான் கீழே கொடுத்துருக்கேன். அந்த மீடியா ஃபைலில் கொடுத்துருக்கேன். ஸோ அதை எப்படி டவுன்லோட் பண்ணாலும் தெரியாதவங்க நான் நடுவில் சொல்லுவேன் வீடியோ நடுவில். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு லைட்மோஷன் ஆப் வேணும். ஸோ அதோட லிங்க் நான் கீழே கொடுத்துருக்கேன். அப்படி டவுன் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க க்ரீன் கலர் ப்ளஸ் ஐக்கானை டச் பண்ணிக்கோங்க. ஓகே, நான் கொடுத்துருக்க ரேஷியோஸ் எல்லாத்தையும் நீங்கள் கொடுத்துக்கோங்க. ஸோ இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணுற போகிறதுனால அப்படி கொடுத்துருக்கேன். ஸோ க்ரியேட் ப்ராஜெக்ட் கொடுத்துருங்க. லைட்மோஷனோட இன்டர்ஃபேஸ்க்குள்ளே போய்க்கிறோம். ஸோ இப்படி தான் இருக்கும். இது கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளஸ் ஐக்கான் இருக்குது பாருங்கள். அதை டச் பண்ணி நீங்கள் ஆடியோ கொடுத்துக்கோங்க உங்களோட சாங். ஸோ நான் எக்ஸாம்பிளுக்கு வீடியோவே எடுத்திருக்கேன் சாங்கை. ஸோ நான் எடுத்துகிட்டு போய் உங்களுக்கு காமிக்கிறேன். 40 செகண்டுக்கு எடுத்திருக்கேன். ஓகே, நம்ம வீடியோ ஆட் பண்ணியாச்சு. ஸோ வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ ஜூம் பண்ணிக்கிறோம் கொஞ்சம். ஸோ வீடியோ டச் பண்ணுங்கள். டச் பண்ண மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்மில் போய் தேர்ட் ஆப்ஷனுக்குள்ளே போய் நீங்கள் மூவ் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அந்த லைனுக்கு அப்புறம் ஒரு வீடியோ மாதிரி வரணும்ல. ஸோ நான் அந்த வீடியோலேயே அதை பண்ண காமிச்சிட்றேன். ஸோ எப்படின்னு பாருங்கள். நடுவில் போய் நீங்கள் உங்களுக்கு எந்த லைனுக்கு முன்னாடி எந்த ஆடியோனா வேணும்னா ஸோ அந்த இடத்துல போய் வீடியோ டச் பண்ணி கட் பண்ணிடுங்க. ஸோ சென்டர் கட் பண்ணிடுங்க. ஸோ இந்த மாதிரி தான். எனக்கு கொஞ்சம் இந்த லைட் மோஷன் ஸ்டெக் ஆகுது. ஸோ ஓகே, நான் ப்ளே பண்ணல. ஸோ இந்த மாதிரி கட் பண்ணிடுங்க. ஸோ இந்த கேப்பில் தான் நம்ம அந்த ஆடியோனா செட் பண்ண போகிறோம். ஓகே, நான் கொஞ்சம் தப்பாக கட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ கரெக்டாக கட் பண்ணிட்டேன். ஸோ நீங்கள் பார்த்துக்கோங்க, ஆடியோ ப்ளே பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அந்த இதில் ப்ளஸ் ஐக்கானை டச் பண்ணி நீங்கள் ஆடியோ நான் கொடுத்துருக்க ஆடியோவை நீங்கள் போய் அட்டாச் பண்ணிடுங்க. ஓகே, ஆடியோ எடுத்தாச்சு. ஸோ இந்த ஆடியோ பார்த்தீங்கன்னா இங்கே நான் வீடியோ மாதிரி கொடுத்துருப்பேன். ஸோ நான் உங்களுக்கு ஆடியோவாக தான் கொடுத்துருப்பேன். ஸோ நம்ம மியூசிக்லேயே போய் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ அதை கரெக்டாக நீங்கள் சென்டரில் வச்சுருங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இது வந்து சவுண்டில் பார்த்தீங்கன்னா முன்னாடி உள்ள வீடியோ சவுண்டை பார்த்தீங்கன்னா ஒரு 18 வச்சுருங்க. ஸோ சென்ட்ரு வீடியோ கட் பண்ண இது பார்த்தீங்கன்னா ஒரு 16 அந்த மாதிரி வச்சுருங்க. ஓகே, இன்னொரு எஸ்எஃப்எக்ஸ் ஆடியோவும் அட்டாச் பண்ணிடுவோம். ஸோ ப்ளஸ் ஐக்கானை டச் பண்ணி மியூசிக்கில் போய் நீங்கள் அதோட லிங்க் நான் எல்லாமே கொடுத்துருக்கேன், எக்ஸ்ட்ராவும் கொடுத்துருக்கேன். ஓகே, இந்த ஆடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் ரைட் சைடு கொஞ்சம் மூவ் பண்ணி வச்சுக்கோங்க. லெஃப்ட் சைடு நம்மளுக்கு அவ்வளோ தேவைப்படாது இந்த ஆடியோ. ஓகே பாருங்கள், ப்ளே பண்ணி. ஓகே, இந்த ரைட் சைடாக இருக்க ஆடியோ கட் பண்ணது பார்த்தீங்கன்னா சவுண்டை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ பாருங்கள் சவுண்டை நான் இன்க்ரீஸ் பண்ணுறேன். ஸோ டச் பண்ணி சவுண்டுக்குள்ளே போய் நீங்கள் ஃபுல்லாக வச்சுருங்க. ஓகே, நான் ஸ்டார்டிங்கே நான் சொல்லியிருக்கேன், இந்த மீடியா ஃபைலில் டவுன்லோட் பண்ண தெரியாதவங்க பாருங்கன்னு. ஸோ அதை நான் எப்படி சொல்லிடுறேன். வாங்க லிங்க்கை டச் பண்ணி போவோம். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம அந்த லிங்க்கை டச் பண்ணோம்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க லிங்க்கை டச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் ஆடியோஸ் நம்ம மீடியா ஃபைல் நான் கொடுத்துருக்க ஆடியோஸ் எல்லாம் வந்திருக்கும். ஸோ எக்ஸ்ட்ராவே நான் கொடுத்துருக்கேன். இது எப்படி டவுன்லோட் பண்ண பார்த்துருவோம். ஸோ அந்த ஆடியோ உங்களுக்கு தேவையுள்ள ஆடியோவை டச் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாத்தையும் டவுன்லோட் பண்ணிக்கோங்க, நல்லா தான் இருக்கும். ஸோ டச் பண்ணிங்கன்னா உள்ளே போகும் பாருங்கள், லோட் ஆகும். ஸோ உள்ளே போகும். டவுன்லோடு அதையும் கொடுத்தீங்கன்னா டவுன்லோடாக கேட்கும். ஓகே, நம்ம டவுன்லோட் கொடுத்துட்டிங்கன்னா கீழே லோட் ஆகி முடிஞ்சிடும். ஸோ அவ்வளோதான், ஈஸி தான். ஸோ இனிமேல் கூகுள் ட்ரைவ்லாம் நம்ம போட மாட்டோம், இந்த மாதிரி மீடியா ஃபைலே போட்டுருவோம். ஸோ வாங்க இப்போ எக்ஸ்போர்ட் பண்ணுறது பார்த்துருவோம். ஓகே, மேலே கார்னரில் செட்டிங்ஸ் பக்கத்தில் ஒரு ஆரோ மார்க் இருக்குது பாருங்கள். ஓகே, அதை டச் பண்ணிங்கன்னா நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்குள்ளே போய்க்கிறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வீடியோவுக்கு நேராக ஆரோ மார்க்கை டச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு நீங்கள் உங்கள் க்ரியேட்டிவிட்டிக்கு வைக்கிறத காமிக்கும். எப்படி ஃபைல் சைஸ் நான் இன்க்ரீஸ் பண்ணுறீங்க, ஸோ அந்த மாதிரி குவாலிட்டியை கொடுக்கும். பார்த்திங்கன்னா
மேலே பார்த்தீங்கன்னா 180 ஹெச்டி அந்த மாதிரிலாம் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் என்ன குவாலிட்டியில் வேணும் நீங்கள் கொடுத்து எக்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம். ஸோ கீழே எக்ஸ்போர்ட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் டைம் ஆகி லோட் ஆகிரும். ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ மேலும் மேலும் எந்த மாதிரி வீடியோ வேணும்னா நீங்கள் கமெண்ட் கொடுங்க. ஸோ அந்த மாதிரி வீடியோ போடலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.